ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். 2021 இனிதே ஆரம்பமானது. இது ஜனவரி மாதம். இட்ஸ் a நியூ பிகினிங் ஃபார் எவ்ரிதிங். இந்த நாளில் புதிதாய் காரியங்களை செய்ய தொடங்குங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். கடவுள் உங்களுக்கு பலன் தருவார். ஏன் நம்ம புதுசாக காரியத்தை தொடங்கும் போது ஒரு பலன் வேணும்னா, ஆரம்பமே நல்லா ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு அருமையான ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தை சூப்பராக நம்ம செஞ்சு முடிக்க முடியும். அதனால் நீங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை ரொம்ப எனர்ஜெட்டிக்காக எந்தூஸ்டிக்காக சந்தோஷமாக செய்ய தொடங்குங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழுதுவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். எனவே சோர்ந்து போகாமல் சந்தோஷமாய் தேவனுடைய வசனத்தை மனதில் வச்சுக்கிட்டு வேலையை தொடங்குங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நன்மையான வருஷமாக மாற்றிக்கொள்ளுங்க. எப்படி இருந்தாலும் சரி, நாம் அதை எப்படி செய்கிறோம்? பலமுள்ளதாக செய்து முடிப்போம். ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். குருவியானாலும் கழுகானாலும் அது எவ்வளோ எடுத்துக்கிறதோ அவ்வளோக்கு உயரமாக என்ன செய்யாது, பறக்கிறதுக்கு சக்தி கிடைக்கும். எனவே தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையை உள்ளே வாங்கி பலனடைங்க. உங்களுடைய செயலை சந்தோஷமாக செய்யுங்க. உங்களுடைய வேலையை சந்தோஷமாக செய்யுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.